காப்பாற்றுறேன். நம்ம வந்துட்டு நாயுமில்ல, அடுத்த விட்டு நாய் நம்மளை கடிக்க பார்க்கும்ல. சே பா இப்போ பாருங்கள், நம்மளை கடிக்க வருது. நம்ம நாயை நம்ம சொல்கிறோம், அதேமாதிரி அடுத்த விட்டு நாய் நம்மளை கடிக்க வரும்ல. சரி பாருங்க, கடிச்சு நம்மளை போச்சல்ற உள்ளே ஓடிடுச்சு. எங்கள் நாய் அதே மாதிரி தான் அந்த தோட்டத்தில் ஒன்றும் செய்யாதுன்னு சொல்கிறாரு. பார்த்து போனோம். நம்ம நாய் மட்டும் கடிக்கணுமோ சொல்ல முடியாது. நம்ம நாய் எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரி அடுத்த நம்மளை வளர்ப்பாங்க. போயிடுச்சு பாருங்கள், கடித்த டச் பண்ணிவிட்டு பாருங்க, கடிக்க பார்க்க நான் நின்று பார்க்குறேன். அவர் கூப்பிட்டாரு. கூப்பிடுங்க, உள்ளே கூப்பிடுங்கண்ணே.